நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ரொம்ப நாளாக அழுக்காக கழுவாமே கிடந்ததுனால இன்றைக்கி தேய்ச்சி கழுவி வச்சிட்டோம். தண்ணி லீக் ஆச்சு, அந்த இடத்துலலாம் எம்சியில் வச்சு ஒட்டி சூப்பராக பக்காவாக பண்ணி மீனையும் இன்றைக்கி விட்டுட்டோம். சின்ன இடத்துல கிடந்தா இவங்களுக்கு பெரிய இடம் கொடுத்தோன்னே நல்லா ஃப்ரீயாக நீந்துறானுங்க. பாருங்கள், ஒரு ஃபாக்ஸ் டெயிலுக்கு அடியிலேயே நீந்துறானுங்க. இந்த ஒரு பெரிய பேரையும் இதிலே விட்டுட்டோம். ஏன்னா இவங்க குட்டியை சாப்பிட மாட்டாங்க. அந்த நம்பிக்கையிலே இவனை தூக்கி இதில் விட்டுட்டோம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் அப்படியே மூடிட்டு நம்மளும் கீழே போய்ட்டோம். அடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். இதேமாரி கண்டென்ட்ஸ்